ஓகே, இன்னும் இருக்கலாம் மாதாஜி. பிரணாமமே எடுத்துடுறேன்னா இன்னும் ஒரு நாள் கூட நல்ல பிரணாமம் இல்லாத. யார் நேத்துக்கு எது படிச்சாலும் அதை நீங்க அவாய்ட் பண்ணி வேற படிச்சாலும் உங்களுக்கும் வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும். எல்லாரும் பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க. 9 பேர் தானே இருக்கு. ரிப்பீட்டே பண்ணலாம் ஆக்சுவலி. வேர்ட் ஓபன் பண்றதுக்கு இட் வில் டேக் டைம். எஸ், பிரேமா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. படிங்க. ஹரே கிருஷ்ணா. நான் வேற படிக்கிறேன் மாதாஜி. என்ன வேற படிக்கிறேன்னு? இது வேண்டாமா? அஜ்ஞானம் வேண்டாமா? இது வேண்டாமா? ஓகே. அப்ப வேற யாரு படிக்கிறாள்? ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க and படிங்க. हरे कृष्ण माताजी। ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकया चक्षुरुन्मिलितं येन तस्मै श्री गुरुवे नमः। I offer my respectful obeisances unto my spiritual master who has opened my eyes, which were blinded by the darkness of ignorance with the torchlight of knowledge. Hare Krishna. Second naam padikire Mataji. Save Lakshmi. Padingo. Sri Rupa Pranamam. Sri Chaitanya Manobishtam Sthapitam Yena Bhutale Swayam Rupa Kada Mahyam Tadadi Swapadantiham. பகவான் சைத்தன்யரின் விருப்பத்தை நிறைவேற்றும் பணியை இந்த ஜட உலகிற்குள் நிறுவிய ஸ்ரீல ரூப கோஸ்வாமி பிரபுபாதர் அவருடைய பாத தாமரையின் கீழ் எனக்கு எப்போது அடைக்கலம் கொடுப்பார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எஸ், மங்களாச்சரண். நான் படிக்கிறேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நான் படிக்கிறேன். பிரேமா படிக்கிறேன். வந்தே மங்களாச்சரண். வந்தேகம் ஸ்ரீ குரு ஸ்ரீயுத பதகமலம் ஸ்ரீ குருன் வைஷ்ணவாம் ச ஸ்ரீ ரூபம் சாக்ரஜாதம் சககண ரகுநாதான்விதம் தம் சஜீவம் சாத்வைதம் சாவதூதம் பரிஜன சகிதம் ஸ்ரீ கிருஷ்ண சைதன்ய தேவம் ஸ்ரீராதா கிருஷ்ண பாதான் சககண லலிதா விஷாகான் விதாம் ச. எனது மாதாஜி சககண லலிதா ஸ்ரீ விஷாகான் விதாம் ச. எனது ஆன்மீக குருவின் பாத தாமரைகளுக்கும் மற்றும் பக்தி சேவையின் பாதையில் உள்ள மற்ற அனைத்து ஆச்சாரியார்களுக்கும் எனது மரியாதைக்குரிய வணக்கங்களை சமர்ப்பிக்கிறேன். அனைத்து வைஷ்ணவர்களுக்கும் ஸ்ரீல ரூப கோஸ்வாமி, ஸ்ரீல சனாதன கோஸ்வாமி, ரகுநாத தாச கோஸ்வாமி, ரகுநாத ஜீவ கோஸ்வாமி மற்றும் அவர்களது கூட்டாளிகள் உட்பட 6 கோஸ்வாமிகளுக்கும் எனது மரியாதைக்குரிய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அத்வைத ஆச்சாரிய பிரபு, ஸ்ரீ நித்யானந்த பிரபு, ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு மற்றும் ஸ்ரீபாசா தாக்கூரா தலைமையிலான அவரது பக்தர்கள் அனைவருக்கும் எனது மரியாதைக்குரிய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கிருஷ்ணர் ஸ்ரீமதி ராதா ராணி மற்றும் லலிதா தெரியல மத்த என் பேரே லலிதா விசாகாவின் தலைமையிலான அனைத்து கோபியர்களின் பாத தாமரைகளுக்கு எனது மரியாதைக்குரிய வணக்கங்களை சமர்ப்பிக்கிறேன். Yes, Jayapataka Swami. Nivedita Mataji. Jayapataka Swami Pranamam. Namaha Vishnupataya Krishnapreshthaya Bhutale Srimate Jayapataka Swamin Iti Namine Nama Acharya Pataya Nittai Kripa Pratayine Gaura Kata Dama Dayanagara Grama Tarine. பகவான் கிருஷ்ணருக்கு மிகவும் பிரியமானவர். அவருடைய தாமரை பாதங்களில் தஞ்சம் அடைந்து அவருடைய தவத்திற்கு ஜெயபதாக சுவாமிக்கு எனது மரியாதைக்குரிய வணக்கங்களை சமர்ப்பிக்கிறேன். அவர் தனது தெய்வீக அருளான அபய் சரண் பக்தி வேதாந்த சுவாமி, ஸ்ரீல பிரபுபாதர் மற்றும் முந்தைய ஆச்சாரியார்களின்
விருப்பங்களையும் அறிவுறுத்தல்களையும் சேவை செய்வதில் அர்ப்பணித்துள்ளார். அவர் நித்யானந்த பிரபுவின் கருணையை இலவசமாக விநியோகிக்கிறார். மேலும் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவின் பொழுதுபோக்குகள், அறிவுறுத்தல்கள் மற்றும் ஆழ்நிலை உறைவிடம் ஆகியவற்றின் பெருமைகளை விநியோகித்திருக்கிறார். அவர் கிராமங்கள் மற்றும் நகரங்களில் உள்ள அனைத்து குடிமக்களுக்கும் கிருஷ்ண உணர்வை உபதேசிக்கிறார். இதனால் அவர்களை நிபந்தனைக்குட்பட்ட ஜட வாழ்க்கையிலிருந்து விடுவிக்கிறார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எஸ், விஜயகுமாரி மாதாஜி. பிரேமா மாதாஜி படிச்சுட்டாளா? நான் படிச்சுட்டேன் மாதாஜி. ஆறு பேசுறாள். ஹரே நான் கிருஷ்ண மூணு பேர் பிரேமா படிச்சுட்டேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. யார்? புஷ்பா பிரபுபாத படிங்க மாதாஜி. பாடி. ஓம் விஷ்ணுபதாய கிருஷ்ண நெட் சரியில்லை மாதாஜி. தேவி. ஹரே கிருஷ்ணா. நெட் சரியில்லை, உங்களோட கேட்கவே இல்லை. ஓகே மாதாஜி, நெட் இப்பதான் மாதாஜி கொஞ்சம் சுத்திட்டு வந்தது, அதான் நான் ஜாயின் ஆனேன். ஓகே ஓகே. பிரேமா மாதாஜி படிச்சா நீங்க அடுத்தது படிங்க. வாசிக்கிறேன் நான் மாதாஜி. படிச்சுட்டேன் மாதாஜி. நான் வாசிக்கிறேன் மாதாஜி. ஹரே அப்போ கிருஷ்ண. ஹேண்ட் ஓவர் பண்ணுங்க மாதாஜி. பிரேமா மாதாஜி. ஹரே கிருஷ்ண புஷ்பா மாதாஜி. மாதாஜி படிங்க. ஸ்ரீல பிரபுபாத பிரணாமம். நமஸ ஓம் விஷ்ணுபதாய கிருஷ்ணபிரஷ்டாய பூதலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த சுவாமின் விதி நாமினே. நமஸ்தே சரஸ்வதி தேவே கௌரவாணி பிரச்சாரிணே நிர்விசேஷ சூன்யவாதி பாசாத்திய தேசதாரிணே. பகவான் கிருஷ்ணருக்கு மிகவும் பிரியமானவர். அவருடைய தாமரை பாதங்களில் தஞ்சமடைந்து அவருடைய தெய்வீக அருள் அபய்சரண் பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதாவுக்கு எனது மரியாதைக்குரிய வணக்கங்களை சமர்ப்பிக்கிறேன். பக்தி சித்தாந்த சரஸ்வதி கோஸ்வாமியின் அடியாரே, ஆன்மீக குருவே, உங்களுக்கு எங்கள் மரியாதைக்குரிய வணக்கங்கள். நீங்கள் சைத்தன்ய தேவ பகவானின் செய்தியை அன்பாக பிரசங்கித்து ஆள்மாறாட்டம் மற்றும் சூனியத்தால் நிறைந்திருக்கும் மேற்கத்திய நாடுகளை விடுவிக்கிறீர்கள். ஹரே கிருஷ்ண மாதா. ஹரே கிருஷ்ணா. நெக்ஸ்ட் நந்தினி மாதாஜி. நந்தினி சரவணன் மாதாஜி. ஃபர்ஸ்ட் டைம் கேட்கிறேன். ஹரே கிருஷ்ணா. நந்தினி மாதாஜி ஹேண்ட் ரைஸ் பண்ணிருக்கீங்க. யார்? நந்தினி மாதாஜி. ஓகே, வேற யாரும் படிக்கிறதுல டைம் வேஸ்ட் ஆகுது. யாரு என்ன ஏது அவரை ஜஸ்ட் வேஸ்டிங் டைம். அப்போ நமக்கு வேற ஒன்னும் படிக்கிற நேரம் இருக்காங்க. ஓகே, நானே படிக்கிறேன். ஸ்ரீல பக்தி சித்தாந்த சரஸ்வதி. அனுசியா மாதாஜியா? சொல்றேன் மாதாஜி. அடிமை மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இப்போ வேண்டியிருக்கோம் பக்தி சித்தாந்த சரஸ்வதி பிரணாமம். நமோ விஷ்ணுபாதாய கிருஷ்ணபிருஷ்டாய பூதலே ஸ்ரீமதே பக்தி சித்தாந்த சரஸ்வதி. மீனிங் படிங்க. அவருடைய தாமரை பாதங்களில் அடைந்திருக்கும் அவருடைய தெய்வீக அருளான பக்தி சித்தாந்த சரஸ்வதிக்கு மரியாதைக்குரிய வணக்கங்களை சமர்ப்பிக்கிறேன். ஃபர்ஸ்ட் 2 லைன் கேட்கவே இல்லை மாதாஜி. நெட் எல்லாரோட ரொம்ப ப்ராப்ளம். ஓகே, அடுத்தது யாரு? நந்தினி மாதாஜி. யாரு மாதாஜி நீங்க? சொல்லுங்க. படிக்கிறதானே படிங்க. நான் படிக்கிறேன் மாதாஜி. ஹேண்ட் ரைஸ் பண்ணோம், இல்லாட்ட எப்படி தெரியும் எனக்கு? ஹேண்ட் ரைஸ் பண்ண தெரியாது மாதாஜி, அதனாலதான் நான் கேக்குறேன். அது படிக்கலையா நீங்க? பக்தி சாஸ்திரி போயாச்சு நீங்க, இன்னமும் ஹேண்ட் ரைஸ் பண்ண படிக்கலைன்னா அப்புறம் என்ன படிச்சீங்க? அதெல்லாம் முதல்ல படிக்கணும். படிங்க. ருக்மிணி மாதாஜி படிங்க. சரி, ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நமோ கௌர கிஷோராய சாஷாத் வைராக்கிய மூர்த்தியே பிரம்ப ரசாம்போதே பதாம் புஜாய தே நமக. துறவு ஆளுமை கொண்ட கௌரவ கிஷோரதாச பாபாஜி மகாராஜாவுக்கு சீல பக்தி சித்தாந்த சரஸ்வதி ஆன்மீக குரு
எனது மரியாதைக்குரிய வணக்கங்களை சமர்க்கிறேன். அவர் எப்போதும் பிரிந்த உணர்வும் மற்றும் கிணர்ஷின் தீவிர அன்பில் இணைந்திருக்கிறார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. எஸ், ஹேண்ட் ரைஸ் பண்ணுவாலும் படிக்கலாம். हरे कृष्ण माताजी. படிங்க மாதாஜி. நந்தினி மாதாஜி போயிட்டாங்க. नमो भक्ति विनोदाय सच्चिदानंद नामिने गौर शक्ति स्वरूपाय रूपानुकवराय ते चैतन्य महाप्रभुविன் அதீத சக்தியான சச்சிதானந்த பக்தி வினோதாவுக்கு எனது மரியாதைக்குரிய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அவர் ஸ்ரீல ரூபா தலைமையில் கோஸ்வாமிகளை கடுமையாக பின்பற்றுபவர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அடுத்த அர்ச்சனா மாதாஜி. ஹரி கிருஷ்ண மாதாஜி. ஸ்ரீல ஜெகநாத பிரணாமம். மாதாஜி கொஞ்சம் ஸ்க்ரால் டவுன் பண்றீங்களா? ஓகே ஓகே. இங்கிலீஷ். கௌரவைரபவ गौरव भूमेश त्वां निर्दिष्ट सज्जन प्रियः वैष्णव सर्वभौम श्री जगन्नाथाय ते नमः. I offer my respectful obeisances to Jagannatha Dasa Babaji, who is respected by the entire Vaishnava community and who has discovered the place where Lord Chaitanya appeared. Hare Krishna Mataji. ஹரே கிருஷ்ணா. அடுத்தது வைஷ்ணவ பிரணாமம். ஹரே கிருஷ்ணா. எனிபடி ஓகே தான். வாஞ்சா கல்பத்தருப்யஸ்ச கிருபா சிந்துப்யேவ ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனைத்து வைஷ்ணவ அன்பர்களுக்கும் எனது மரியாதையான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லோருடைய ஆசைகளையும் நிறைவேற்றும் ஆசை மரங்களைப் போலவே விழுந்து போன நிபந்தனைக்குட்பட்ட ஆன்மாக்கள் மீது இரக்கம் நிறைந்தவர்கள். ஸ்ரீ கௌரங்க பிரணாம். நமோ மகாவதான்யாய ஹரே கிருஷ்ண மாதாஜி. கிருஷ்ணாய கிருஷ்ண சைத்தன்யா நாம்னே கௌரத்விஷே நமः. ஓ மகத்துவமான அவதாரமே, நீங்கள் ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய மகாபிரபுவாக தோன்றும் கிருஷ்ணரே. நீங்கள் ஸ்ரீமதி ராதாராணியின் தங்க நிறத்தை எடுத்துக்கொண்டீர்கள். மேலும் நீங்கள் கிருஷ்ணரின் தூய அன்பை பரவலாக விநியோகிக்கிறீர்கள். நாங்கள் உங்களுக்கு எங்கள் மரியாதையான வணக்கங்களை சமர்ப்பிக்கிறேன். ஸ்ரீ கிருஷ்ண பிரணாமம் படிக்கிறா? படிங்க. ஆமா மாதாஜி. ஸ்ரீ கிருஷ்ண பிரணாமம். ஹே கிருஷ்ணா கர்ண சிந்தோ தீன பந்தோ ஜெகத்பதே கோபீச கோபிகா காந்த ராதா காந்த நமோஸ்துதே. ஓ அன்பான கிருஷ்ணா, கருணை கடலே, நீ துன்பப்பட்டவர்களின் நண்பன் மற்றும் படைப்பின் ஆதாரம். நீங்கள் பசு மேய்ப்பவர்களின் தலைவன் மற்றும் கோபியர்களின் காதலன். குறிப்பாக ராதாராணி, உங்களுக்கு எனது மரியாதையான வணக்கங்களை சமர்ப்பிக்கிறேன். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸ்ரீ ராதா பிரணாமம். பிரணாமம். தப்த காஞ்சன கௌராங்கி. மோகன்தாஸ் பாபுஜி. எஸ். Hare Krishna Mataji. Tatta Kanchana Gaurangi Radhe Vrindavaneshwari Vrishabhanusude Devi Pranamami Hari Priye. I offer my respects to Radharani, whose bodily complexion is like molten gold and who is the queen of Vrindavana. You are the daughter of King Vrishabhanu and you are very dear to Lord Krishna. Hare Krishna. Thank you. ஸ்ரீ பஞ்சதத்துவ பிரணாமம். பஞ்சதத்வாத்மகம் கிருஷ்ணம் பக்தரூப ஸ்வரூபகம் பக்தாவதாரம் பக்தாக்கியம் நமாமி பக்த சக்திகம். ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு கிருஷ்ணரே ஸ்வயம் பகவான். ஸ்ரீ நித்யானந்த பிரபு பலராமரின் ஒருங்கிணைந்த சக்தியுடன் கிருஷ்ணரின் முதல் தனிப்பட்ட விரிவாக்கம் ஆகும். ஸ்ரீ அத்வைத ஆச்சாரியா என்பது ஸ்ரீ விஷ்ணு மற்றும் ஸ்ரீ சிவன் ஹரிஹரர் ஆகியவற்றின் ஒருங்கிணைந்த சக்தியாகும். ஸ்ரீ ஸ்ரீவாச தாக்குரா கிருஷ்ணரின் தூய பக்தர் மற்றும் பக்தியை பக்தி அடையாளப்படுத்துகிறார். ஸ்ரீ கதாதர பண்டிதா என்பது கிருஷ்ணரின் உள் ஆற்றலின் சக்தி ஒருங்கிணைந்த சக்தியாகும். நான் எனது வணக்கங்களை உயர்ந்த கடவுள் கிருஷ்ணர் ஒரு பக்தரது அம்சங்களில் இருந்து வேறுபட்டவர் அல்ல. பக்த ரூப ஸ்ரீ சைத்தன்யா, பக்தாவதாரம் ஸ்வரூபம் ஸ்ரீ நித்யானந்தா, பக்தி வழிபாடு பக்தாவதாரம் ஸ்ரீ அத்வைதா, தூய பக்தன் பக்தாக்கியம் ஸ்ரீ ஸ்ரீவாசா மற்றும் பக்தி ஆற்றலுக்கு பக்தி சக்திகம் ஸ்ரீ கதாதரா அவர்களுக்கு நான் சமர்ப்பிக்கிறேன். பஞ்சதத்துவ மகாமந்திரம். ஜெய ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்யா பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைத கதாதரா ஸ்ரீவாசாதி கௌர பக்த பிருந்தா. கௌடிய வைஷ்ணவத்தில் கடவுளின் கிருஷ்ணரின் இந்த 5 அம்சங்களுக்கு 15ஆம் நூற்றாண்டில் பிற்பகுதியில் 5 நபர்களாக பூமியில் அவதரித்ததாக நம்பப்படுகிறது. சைத்தன்ய மகாபிரபு, நித்யானந்தா, அத்வைத ஆச்சாரியா, கதாதர பண்டித் மற்றும் ஸ்ரீவாச தாக்கூர் அவர்கள் இந்தியா முழுவதும் கிருஷ்ண மந்திரத்தையும் கிருஷ்ணரின் பக்தி
பயிற்சியையும் பிரபலமாக பரப்பினார். ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு அவரது அவதாரமான ஸ்ரீ நித்யானந்த பிரபு, அவரது பக்தி வழிபாடாக ஸ்ரீ அத்வைதா பிரபு, அவரது தூய பக்தனாக ஸ்ரீ கதாதர பண்டிட் மற்றும் பக்தி ஆற்றலாக ஸ்ரீவாச தாக்கூர் ஆகியோரிடம் இருக்கிறார் என்பதை ஒருவர் அறிந்து ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவுக்கு வணக்கம் செலுத்த வேண்டும். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண மந்திரம் என்பது ஹரே கிருஷ்ணா மற்றும் ராமா ஆகியவற்றின் கலவையால் உருவாக்கப்பட்ட ஒரு புனிதமான சம்ஸ்கிருத வச்சனம் ஆகும். கிருஷ்ணா என்றால் எல்லாவற்றையும் கவர்ந்தவர் என்று பொருள்படும். மேலும் அது அசல் தனித்துவம் வாய்ந்த பரம மனிதரை குறிக்கிறது. கிருஷ்ணா என்பது ஒரு சம்ஸ்கிருத வார்த்தை ஆகும். இது மிக உயர்ந்த உண்மையை, அனைத்தையும் கவர்ந்து இழுக்கும், அனைத்து ஆனந்தமான, அனைத்தையும் அறியக்கூடிய எல்லையற்ற அளவு வலிமை, ஞானம், செல்வம் மற்றும் துறப்பு உள்ள தெய்வீக பொருளை குறிக்கிறது. ராமா என்றால் இன்பத்தின் நீர்த்தேக்கம் என்று பொருள். இது ராதாராமன் என்று அழைக்கப்படும் கிருஷ்ணரை குறிக்கிறது. மந்திரத்தில் ராமா என்று உச்சரிப்பதன் மூலம் பக்தர்கள் ஆன்மீக ஆனந்தத்தை அனுபவிக்க முற்படுகிறார்கள். ஹரே என்ற வார்த்தை ராதே, அதாவது கடவுளின் தெய்வீக பெண் அம்சத்தை குறிக்கிறது. ராதா கிருஷ்ணரின் நித்திய மனைவி மற்றும் தெய்வீக அன்பையும் பக்தியையும் உள்ளடக்குகிறார். மந்திரத்தில் அவளுடைய பெயரை மீண்டும் உச்சரிப்பதன் மூலம் பக்தர்கள் கடவுளின் மீது தூய அன்பை அடைய அவளிடம் உதவி கேட்கிறார்கள். எனவே நீங்கள் ஹரே கிருஷ்ண மந்திரத்தை உச்சரிக்கும் போது நேரடியாக கடவுளையும் அவருடைய ஆற்றலையும் குறிப்பிடுகிறீர்கள். இந்த மந்திரத்தை, ஓ ஆண்டவரே, இறைவனின் சக்தியை தயவு செய்து என்னை உங்கள் தெய்வீக அன்பான சேவையில் ஈடுபடுத்துங்கள் என்று கூறுகிறோம். இந்த மகாமந்திரம் கலி சந்தரண உபநிஷத்திலிருந்து 32 எழுத்துக்கள், தடிஸ் அக்ஷரங்கள் மற்றும் 16 வார்த்தைகளை கொண்ட மந்திரம் ஆகும். இது மகாமந்திரம் அல்லது கிருஷ்ணர் மந்திரம் என்றும் அழைக்கப்படுகிறது. இது அனுஷ்டுப் சந்தஸில் உள்ளது. அனுஷ்டுப் என்றால் 32 அக்ஷரங்கள். நாம் ராமாவுக்கு பதிலாக ராம் அல்லது ராமா என்று பயன்படுத்தினால், அதாவது கடைசியாக ஒலியை இல்லாமல் சொன்னால், அது 32 எழுத்துக்கள் கொண்ட அனுஷ்டுப் மந்திரமாக இருக்காது. 28 எழுத்துக்கள் மட்டுமே இருக்கும். பிறகு சந்தஸ் உருவாகாது. சந்தஸ் என்பது வேதங்களில் அடியாகும். வேதங்கள் முழுவதும் ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் 32 எழுத்துக்கள் கொண்ட மந்திரம் என்று குறிப்பிடப்படுகிறது. எனவே ராமா என்பது பொருத்தமான உச்சரிப்பு. ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா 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 ஹரே ஹரே. எஸ், அப்படியாக நம்ம பிரணத்தி முடிச்சிட்டோம். அடுத்தது குரு பிரணாமம் எடுக்கலாம். குரு பிரணாமம் whatever நீங்க என்ன சொல்றாலோ அப்படி. ஒன்னும் சொல்லலைன்னா அப்ப நான் என்னோட இதுல சம்திங் ஆக்டிவ். ஸ்ரீ நரசிம்ம பிரணாமம். நரசிம்ம, எஸ், நரசிம்ம. எஸ், நரசிம்ம. யாரெல்லாம் படிக்கிறோம் ஹேண்ட் ரைஸ் பண்ணிட்டு ஸ்டார்ட். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே. ஸ்டார்ட் பண்ணிடுங்க. ஹேண்ட் ரைஸ் பண்ணிட்டே ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஆல்ரெடி நான் இதுல போட்டுட்டேன். ஸ்ரீ நரசிம்ம பிரணாமம். ராகமே தெரியல மாதாஜி. சொல்லி கொடுங்க மாதாஜி. எல்லாருக்கும் சான்ஸ் கிடைக்கும் இல்லையா? அப்ப ஃபர்ஸ்ட் யாரு பேசுனா? ஸ்ரீ நரசிம்மா ஜெய நரசிம்மா, ஜெய ஜெய நரசிம்மா. சைத்தலட்சுமி மாதா நீங்க படிங்கோ, அப்புறம் பிரேமா மாதா படிப்பாங்க. சரி மாதாஜி. ஸ்ரீ நரசிம்ம பிரணாமம். ஸ்ரீ நரசிம்ம ஜெய நரசிம்ம, ஜெய ஜெய நரசிம்ம, பிரகலாதேச வேர்டு மாத்திரம் கரெக்டா சொல்லிடுங்க. நீங்க ராகம் பிரகலாதேச ஜெயபத்மா. பிரகலாத தேச தானே மாதாஜி? ஜெயபத்மா. பிரகலாத தேச ஜெய பத்ம முக பத்ம பிருங்கா, நமஸ்தே நரசிம்மாயா பிரகலாதலாததாயினே, ஹிரண்யகசிபூர்வக்ஷः சீலதங்க நாகாலாய. நரசிம்மா மாதாஜி நீங்க ஒரு தடவை பாடுங்க. ஒரு தடவை மாதாஜி நீங்க ஒரு தடவை பாடுங்க மாதாஜி. ஒரு தடவை சொல்லித்தாங்க மாதாஜி. ஆமா, நீங்க ஒரு வாட்டி பாடி ராகமே புடிபடல மாதாஜி. இதோ நரசிம்ஹா பரதோ நரசிம்ஹா படிங்க. இதோ நரசிம்மா பரதோ நரசிம்மா, எதோ எதோ யாமி ததோ நரசிம்மா,
बहि नरसिंहा हृदये नरसिंहा नरसिंहमादि चरण प्रपद्ये. ஜெயஸ்ரீ மாதாஜி. பகவான் பிரபுஜி நரசிம்மா மாதாஜி எங்களுக்கு கிருஷ்ணன் பிரபுஜி சொல்லி கொடுத்தாரு மாதாஜி. தெரியும் தெரியும். அவர் இவர் இல்லையா? பகவான் நரசிம்மர் இங்கேயும் கிருஷ்ணன் அங்கேயும் பிரபு. இருக்கிறார். ஒரு நிமிஷம் மீனிங் மாதாஜி. படிக்கிறேன் மாதாஜி. ஒரு நிமிஷம் இருங்க. பகவான் மாதாஜி ஒரு நிமிஷம் இருங்க. மேல உள்ள மீனிங் படிக்கணுமே. சேதுலட்சுமி மாதாஜி இந்த மீனிங் படிச்சிருங்க. அப்புறம் பிரேமா மாதாஜி பிள்ளைகள் படிப்பா. இப்பதான் நினைவு வந்து சரி மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. எல்லா புகழும் நரசிம்ம தேவருக்கு. பிரகலாத மகாராஜாவின் திருவருளும் தேனியை போலவும் தாமரை போன்ற அதிர்ஷ்ட தேவியின் முகத்தை பார்ப்பதில் எப்போதும் ஈடுபட்டுள்ள நரசிம்ம தேவருக்கு எல்லா புகழும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. இது படிக்கணுமா? மாதாஜி என்ன ப்ராப்ளம்ங்க? பிரேமா மாதாஜி ஒன்லி மீனிங் படிங்க. நான் இது ரெண்டாவது தான் படிச்சேன் மாதாஜி. நமஸ்தே நரசிம்ஹாய பிரகலாத. ஒரு நிமிஷம் இருங்கோ. சேதுலட்சுமி மாதாஜி இது மீனிங் படிங்க. ஹிரண்யகசிப்பு என்ற அரக்கனின் மார்பில் உளி போன்ற நகங்களை கொண்ட பிரகலாத மகாராஜாவுக்கு மகிழ்ச்சியை தரும் நரசிம்ம பகவானுக்கு எனது வணக்கங்களை சமர்ப்பிக்கின்றேன். ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரேமா மாதாஜி ஒன்லி மீனிங் படிங்க. ஹரே கிருஷ்ணா. ஓகே, பிரேமா மாதாஜி பிஸியா படிக்கிறேன். பகவான் நரசிம்ஹா இங்கேயும் அங்கேயும் இருக்கிறார். நான் எங்கு சென்றாலும் அங்கே நரசிம்மர் இருக்கிறார். அவர் இதயத்தில் இருக்கிறார், வெளியில் இருக்கிறார். எல்லாவற்றின் மூலமும் மேலான புகலிடமுமான நரசிம்ம பகவானே நான் சரணடைகிறேன். எஸ், ஜெயஸ்ரீ மாதாஜி இதை படிங்க. பாவகர கமலவரீனஹா அற்புத ஸ்ருங்காம் கலிதா இரண்யகசிபூம் தனுபிருங்காம் கேசவத்ருதா நரஹரி ரூபா ஜய ஜெகதீஷ ஹரே ஜய ஜெகதீஷ ஹரே ஜய ஜெகதீஷ ஹரே. ஓ கேசவா, பிரபஞ்சத்தின் அதிபதியே, பாதி மனிதனாகவும் பாதி சிங்கமாகவும் உருவெடுத்த ஹரிபகவானே, எல்லா புகழும் உனக்கே. ஒருவரது விரல் நகங்களுக்கு இடையே குளவியை எளிதில் நசுக்குவது போல இரண்யகசிபு என்ற குளவி போன்ற அரக்கனின் உடலும் உங்கள் அழகான தாமரை கைகளில் உள்ள அற்புதமான கூர்மையான நகங்களால் கிழித்து விட்டது. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. எஸ், புஷ்பா மாதாஜி படிங்க. மீனிங் எல்லாம் கிடையாது, இது வரைக்கும் படிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. जय नरसिंहदेव जय नरसिंहदेव नरसिंहदेव जय नरसिंहदेव जय प्रहलाद महाराज प्रहलाद महाराज प्रहलाद महाराज जय प्रहलाद महाराज जय लक्ष्मी नरसिंहा जय लक्ष्मी नरसिंहा लक्ष्मी नरसिंहा जय लक्ष्मी नरसिंहा जय नरसिंहा. माताजी तप्पा படிக்கிறேனா? ராகம் கரெக்டா படிச்சேன். ராகத்தோட சொல்லவா மாதாஜி? அர்ச்சனா மாதாஜி இருக்காங்களே, உங்களுக்கு பின்னாடி அவங்க இருக்காங்க, அவங்க சொல்லி முடிக்கட்டும். ஓகே ஓகே. ஜய நரஹரி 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 ஜய நரஹரி ஹரி போல் ஹரி போல் हरि बोल जय नर हरि बोल जय नर हरि बोल हरि बोल हरि बोल जय नर हरि बोल जय प्रभुपदा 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 श्रील प्रभुपदा जय गौरनिताय जय गौरनिताय गौरनिताय जय गौरनिताय. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. வெளியில இருக்கு. ஹரே கிருஷ்ணா. யாரு? ருக்மணி மாதாஜி மியூட் பண்ணிட்டு பண்ணுங்க. இது பண்ணாலும் வீட்டோட சத்தம் எல்லாம் இங்க கேட்கறது. ஜானகிராமன் பிரபுஜி ஹரே கிருஷ்ணா. அண்ட் நந்தினி சரவண மாதாஜி ஆர் யூ ஆடிபிள் கேட்டிருக்கீங்க. நான் அப்பதான் பாக்குறேன். வாழ்க வளமுடன். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி.
நந்தினி மாதா உங்க வாய்ஸே வரல மாதாஜி, அதனாலதான் எங்களுக்கு கேட்கவே இல்லை. யாருன்னே நீங்க யாருன்னே தெரியல, எங்களுக்கு வாய்ஸும் தெரியல. இதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் டைம் தான் வந்திருக்கீங்களா இல்ல தப்பி தவறி நம்ம கிளாஸ்க்கு வந்துட்டீங்களா தெரியவே இல்லை. இது தெரியாம வந்துட்டா மாதாஜி, போயிட்டா அப்பவே. அப்படியா? இல்லையா? அப்போ ஓகே. இல்ல மாதாஜி, இனிஷியேஷன் கிளாஸ் இதுக்கு முன்னாடி நான் பார்த்ததே கிடையாது. ஓகே, ஒரு நிமிஷம். இதை வந்து ஃபுல்லா பாடணும் கிடையாது, நான் பாடிடுறேன். நரசிம்மாவோட பாடி. ஹரே கிருஷ்ணா. श्री नरसिंह जय श्री नरसिंह जय नरसिंह, जय जय नरसिंह। प्रहलादेश जय पद्मा मुख पद्म भृंग, नमस्ते नरसिंहाय प्रहलादलाददायिने, हिरण्यकशिपोर्वक्षः शीलटङ्कनकालये। इतो नृसिंह परतो नृसिंह, यतो यतो यामि ततो नृसिंह, बहिर्नृसिंह हृदये नृसिंह, नृसिंहमादिं शरणं प्रपद्ये। तव करकमलवरेणकाम् अद्भुत शृङ्गाम् दलिता हिरण्यकशिपो तनुभृङ्गाम्, केशवधृता नरहरिरूपा, जय जगदीश हरे, जय जगदीश हरे, जय जगदीश हरे। जय नृसिंहदेव जय नृसिंहदेव, नृसिंहदेव जय नृसिंहदेव। जय प्रहलाद महाराज प्रहलाद महाराज, प्रहलाद महाराज जय प्रहलाद महाराज। जय लक्ष्मी नरसिंह जय लक्ष्मी नरसिंह, लक्ष्मी नरसिंह जय लक्ष्मी नरसिंह। जय नरहरि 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 जय नरहरि। हरि बोल हरि बोल हरि बोल, जय नरहरि बोल, जय नरहरि बोल हरि बोल हरि बोल, जय नरहरि बोल। जय प्रभुपदा जय प्रभुपदा, प्रभुपदा श्रील प्रभुपदा। जय गौरानिताय जय गौरानिताय, गौरानिताय जय गौरानिताय। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे। எஸ், அப்படியா? நரசிம்மா ஆரத்தி முடிந்து விட்டது. எஸ், நெக்ஸ்ட் என்ன பண்ணலாம் மாதாஜி? துளசி இப்போ பண்ணோமா ரீசெண்டா? சிக்ஷாஷ்டகம், குருவாஷ்டகம் இருக்கிறதே 4 பாட்டு தான். அந்த 4 பாட்டுல தான் திரும்பி திரும்பி அதான் பாடுறாங்க. பாடலாம் மாதாஜி. எஸ், இது வந்து இப்போ நமக்கு டைம் இல்லை ஜாஸ்தி, எல்லாரும் பாடுறதுனாக்கா கிடுகிடுன்னு எடுத்ததுனாக்கா ஆயிடும். இல்லாட்டா அவங்க நெக்ஸ்ட் கிளாஸ்காரங்களாம் வந்துடுவாங்க இல்லையா? ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. யார் பாடுறாள் மாதாஜி? மீனிங் படிக்காம படிச்சா வேகமா படிச்சிடலாம். மீனிங் படிக்காம படிக்கலாம் மாதாஜி. ஓகே, பாடுங்க. அப்போ மீனிங் இல்லாம படிங்க, பாடுங்க. ஷேர் பண்ணலையா? நான் ஒரே நிமிஷம், நான் முடிச்சிருக்கேன். சாரி. படிங்க. யாரோட? பிரேமா மாதா படிங்க மாதாஜி. பிரேமா மாதாஜியோட ஹேண்ட் ரைஸ்டா இருக்கு. அவங்க படிக்கிறதுக்கு ரைஸ் பண்ணிருக்காங்களா எனக்கு தெரியலையே. பிரேமா மாதாஜி ஹரே கிருஷ்ணா. ஓகே, ஜெயஸ்ரீ மாதாஜி படிங்க. சேதோதர்ப்பண மார்ஜனம் பவமகாதவாக்னி நிர்வாபனம், ஸ்ரேய கைரவ சந்திரிகா விதரணம், வித்யாவது ஜீவனம், ஆனந்தாம்புதிவர்த்தனம், பிரதிபதம் பூர்ணாமிருத ஸ்வாதனம், சர்வாத்மா சபனம் பரம் விஜயதே ஸ்ரீகிருஷ்ண சங்கீர்த்தனம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. அர்ச்சனா மாதாஜி.
हरे कृष्ण माता जी। नाम नामकारी बहुता निज सर्वशक्तिः तत्रार्पिता नियमित स्मरणेन काला एतादृशी तव कृपा भगवन् ममापि दुर्द्वैवम् ईदृशम् इह जनि नानुरः। हरे हरे நான் कृष्णा படிக்கிறேன் மாதாஜி. படிங்க மாதாஜி. ऋणादपि सुनिचेना तरोरपि सहिष्णुना अमानिना मानदेन कीर्तनीय सदा हरिः. Next. மாதாஜி சேதுலட்சுமி படிக்கவா மாதாஜி? படிங்க மாதாஜி, எல்லாரும் படிக்கலாம். ना धनं ना जनं ना सुन्दरी कविता वा जगदीश कामये मम जन्मनि जन्मनीश्वरे भवतात् भक्तिरदितु हि द्वयी. हरे कृष्ण माताजी. पुष्पा हरे माताजी. कृष्ण माताजी, हरे कृष्ण. अयिनन्ददनोज किङ्गरं पतितं मां विषमे भवम्बुधौ कृपया तव पादपङ्कज स्थितिदतोलिचतृषं विचिन्तय. हरे कृष्ण. नेक्स्ट यार படிக்க போறேன். हरे कृष्णा நயனம் नयनं हृदारया वदनं गद्गदरुद्धया गिरा पुलकैर्निचितं वपुः कदा तव नाम ग्रहणे भविष्यति युगायितं निमीषेण चक्षुषा प्रावृषायितं शून्यायितं जगत् सर्वं गोविन्द विरहेण मे आश्लिष्य वा पादरतां पिनष्टु माम् अदर्शनान् मर्महतां करोतु वा यदा तदा वा विदधातु लम्पटो मत्प्राणनाथस्तु स एव नापर. हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा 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 हरे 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 राम ராம ராம ஹரே ஹரே. எனக்கு தொடர்ந்து மீனிங்கும் படிச்சுட்டா நல்லதுன்னு இன்னொரு 8 நிமிஷம் இருக்கு. மீனிங் படிச்சு விடுறேன் நானே. ஜஸ்ட் டேக் இட் அப். எனக்கு தோணிட்டு எனக்கு அப்படி we are missing something. 8 minutes இருக்கு. I'll do it. ஓகே. ஸ்ரீ சிஷ்டாஷ்டகம். பகவான் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு தனது சீடர்களை கிருஷ்ண விஞ்ஞானம் குறித்து விஞ்ஞானம் குறித்த நூல்களை எழுதும்படி அறிவுறுத்தினார். அவரது சீடத்தொடரில் வருபவர்கள் இன்று வரை அப்பணியினை ஏற்று செயல்படுத்தி வருகின்றனர். பகவான் சைத்தன்யரால் வழங்கப்பட்ட தத்துவங்களின் விளக்கங்களும் வியாக்கியானங்களும் மிக மிக விரிவானவை. இருப்பினும் தொடர் சீட பரம்பரையின் காரணத்தினால் அவை உண்மையிலிருந்து சற்றும் பிழறாமல் கட்டுக்கோப்புடன் திகழ்கின்றன. பகவான் சைத்தன்யர் தமது இளமை காலத்தின் பண்டிதர் என்று பிரபலமாக அறியப்பட்டிருந்த போதிலும் அவர் தாமாக எழுதிய சிக்ஷாஷ்டகம் எனப்படும் 8 ஸ்லோகங்கள் மட்டுமே. இந்த 8 ஸ்லோகங்கள் அவரது திருப்பணியையும் கொள்கைகளையும் தெளிவாக வெளிப்படுத்துகின்றன. இந்த உயர் மதிப்புடைய பிரார்த்தனைகள் இங்கே கொடுக்கப்பட்டுள்ளன. மீனிங் படிச்ச போறோமா இல்ல? ஹரே கிருஷ்ணா மாதா படிக்கிறேன் சொல்லுங்க, படிக்கலாம். நான் படிக்கணும், எல்லாரும் படிங்கோ தான் சொல்றேன். யாரும் படிக்கலன்னா அப்ப நானே படிச்சுன்னு போறேன். ஏன்னா டைம் இல்ல. அடுத்த கிளாஸ் வந்துருவாங்க. நீங்க சொல்லிட்டு மாதாஜி, நாங்க படிக்கிறோம். படிக்கிறோம் மாதாஜி. படிங்க மாதாஜி. படிக்கிறேன் மாதாஜி. எல்லா புகழும் ஸ்ரீ கிருஷ்ண ராம சங்கீர்த்தனத்திற்கு. ஏனெனில் இது காலம் காலமாக ஒரு வாட்டி படிச்சிட்டீங்க இல்லையா? யாரு படிக்கலையோ அவளுக்கு சான்ஸ் கொடுக்கணுமா? நான் படிக்கல மாதாஜி. அதான் யாரு படிக்கலையோ அவளும் படிங்கோ சொல்றேன். நீங்க படிக்காதனால தான் நான் படுத்துனுட்டேன். ஓகே மாதாஜி. எல்லா புகழும் ஸ்ரீ கிருஷ்ணநாம சங்கீர்த்தனத்திற்கே. ஏனெனில் இது காலங்காலமாக நம் இதயத்தில் படிந்துள்ள எல்லா அழுக்கையும் நீக்கி இதயத்தை சுத்தப்படுத்தி கட்டுண்ட வாழ்வில் தொடரும் பிறப்பு இறப்பு எனும் தீயை அணைக்கிறது. நிலவு தன் குளிர்ந்த ஒளியினால் எல்லாருக்கும் நன்மை அளிப்பதைப் போல இந்த சங்கீர்த்தன இயக்கம் மனித குலத்திற்கு மாபெரும் வரப்பிரசாதமாகும். இது தெய்வ ஞானத்திற்கு ஒயிரூட்டுகிறது. பேரானந்த பெருங்கடலை பெருகச் செய்கிறது.
எப்பொழுதும் நாம் விரும்பும் அமிர்தத்தை முழுமையாக சுவைக்க செய்கிறது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸ்லோகம் படிச்சுட்டு ஸ்லோகம் படிக்கட்டுமா? ஸ்லோகம் படிக்கவா? நீங்க படிச்சுட்டேன்னு படிக்கல. ஓகே. சேதோதர்ப்பணமார்ஜனம் பவமஹாதாவாகினி நிர்பாவனம் श्रेयकैरवचन्द्रिका वितरणं नित्यावधू जीवनम् आनन्दामुदिवर्धनं प्रतिपदं पूर्णामृतास्वादनं सर्वात्मस्नवनं परं विजयते श्रीकृष्ण संकीर्तनम्. हरे कृष्ण माता. हरे कृष्ण. जानकीरामन प्रभु जी हरे कृष्णा. ஹரே கிருஷ்ணா. கீர்த்தனை சரியா வராது, மன்னிக்கணும். நாமாதிகாரி பகுதா நிஜ சர்வச சர்வசக்தி தத்ரா பிதா நியமித சமரேனோ ந காலஹ ஏதாத் ருஷி தவ கிருபா பகவான் மபாபி துர்த்தயம் ஈத்ருஷம் இஹாஜனி நானுராகா. எம்பெருமானே, உமது திருநாமம் மட்டுமே அனைத்து ஜீவன்களுக்கும் நன்மை அளிக்கக்கூடியதாகும். இதனால் உமக்கு கிருஷ்ண கோவிந்தா என ஆயிரக்கணக்கான நாமங்கள் உள்ளன. இத்தகு தெய்வீக நாமங்களில் உம்முடைய தெய்வீக சக்திகள் அனைத்தையும் நிரப்புள்ளீர். இந்த நாமங்களை ஜெயிப்பதற்கு கடினமான நிபந்தனைகள் ஏதுமில்லை. உமது திருநாமங்களால் உம்மை அணுகுதல் எளிது. ஆனால் இத்தகைய நாமங்களில் ருசியற்ற நான் மிகவும் துர்பாகியசாலாக இருக்கிறேன். ஹரே கிருஷ்ணா. வாழ்க வளமுடன். ऋणादपि सुनीचेन तरोरपि सहिष्णुना अमानिना मानदेन கீர்த்தனீய சதா ஹரிஹி. பகவானின் திருநாமத்தை உச்சரிக்கும் ஒருவர் மிகவும் பணிவான மனநிலையில் இருக்க வேண்டும். தெருவில் உள்ள புல்லை விட பணிவாகவும் மரத்தை விட பொறுமையாகவும் தனக்கென்று எந்த மரியாதையையும் எதிர்பார்க்காமல் பிறருக்கு எல்லா மரியாதையையும் கொடுக்க தயாராக இருக்க வேண்டும். இத்தகு மனோபாவத்தில் ஒருவர் ஹரியின் திருநாமத்தை இடைவிடாமல் கீர்த்தனம் செய்ய नादनं नाजनं ना सुन्दरीं कवितं वा जगत् ईश कामये मम जन्मनि जन्मनीश्वरे भवतात् भक्तिरहैतुकी त्वयि. Oh, this is in Tamil. You want me to read? I'll read both this. Okay. எல்லாம் வல்ல பெருமானே, பொருள் வேண்டேன், என்னை பின்பற்றுவோரும் வேண்டேன், அழகிய பெண்களும் வேண்டேன். நான் வேண்டுவதெல்லாம் ஒவ்வொரு பிறவியிலும் உமக்கு களங்கமற்ற பக்தி தொண்டாற்ற வேண்டும் என்பது மட்டுமே. ஹரே கிருஷ்ணா. மலையாளம் हो गया. But you read very well, Prabhuji. ஐநந்ததனுஜ கிங்கரம் பதிதம் மாம் விஷமே பவாம்புதோ கிருபயா தவ பாத பங்கஜ ஸ்திததூலி சத்ருஷம் விசிந்தய. நந்த மகாராஜரின் புதல்வரே கிருஷ்ணரே, நான் உமது நிரந்தர சேவகன். இருப்பினும் எவ்வாறோ பிறப்பு இறப்பின் கடலில் விழுந்து விட்டேன். தயவு செய்து இந்த மரண கடலில் இருந்து என்னை கை தூக்கி உமது தாமரை திருவடிகளில் ஒரு தூசியாக வைத்துக் கொள்வீராக. நயனம் கலதஸ்ருதாரயா வதனம் புலகைர்நிச்சிதம் வபுः கதா தவ நாம கிரஹணே பவிஷ்யதி. எம்பெருமானே, உமது திருநாமத்தை உச்சரிக்கும் போது எனது கண்கள் இடைவிடாத ஆனந்த கண்ணீரால் அலங்கரிக்கப்படுவது எப்போது? நான் தழுத்தழுப்பது எப்போது? உடலெங்கும் மயிர் சிலிர்ப்பது எப்போது? யுகாயிதம் நிமேஷே चक्षुषा प्रावृषायितं शून्यायितं जगत् सर्वं கோவிந்த விரஹேண மே. கோவிந்தா, உம்முடைய பிரிவு ஒரு கணம் என்றாலும் அதனை நான் யுகங்களாக உணர்கிறேன். கண்களில் கண்ணீர் பெருகி மழை போல் பொழிகிறது. தாங்கள் இன்றி இந்த உலகை நான் சூன்யமாக கருதுகிறேன். ஆஸ்லிஷ்ய வா பாதரதாம் பினஷ்டுமாம் அதர்ஷனான் மர்மஹதாம் கரோது வா யதா ததா வா விததாது லம்படோ மத் பிராணநாதஸ்து சயேவ நாபரஹ. கிருஷ்ணர் என்னை முரட்டுத்தனமாக
அணைத்து கொண்டாலும், என் முன் தோன்றாத என் இதயத்தை நோக செய்தாலும் அவரே என் பிரபு ஆவார். அவரை தவிர வேறு எவரையும் நான் என் இறைவனாக அறியேன். என்னிடம் எவ்வாறு வேண்டுமானாலும் நடந்து கொள்ள அவருக்கு முழு உரிமை உண்டு. ஏனெனில் அவரே எனது பிராணநாதர். இதில் எந்த நிபந்தனையும் இல்லை. ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ராமா ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ஹரே ஹரே. 8 மணி ஆகுது. We are finishing the class. वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. अनंत कोटि वैष्णव वृंद की जय, अनंत कोटि भक्त वृंद की जय, प्रभुपाद की जय, जय, महामंत्र की जय, महाप्रभु की जय, भगवद गीता और भागवत ग्रंथ की जय, राधा गोविंद की जय, रामलल्ला की जय. और प्रेमानंदे हरि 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 बोल, Thank you, Mataji. हरि हरि बोल. Thank you, Mataji. Hare Krishna. हरे कृष्ण माताजी. ஆதியோட Thank you, முடிஞ்சு माताजी. மாதாஜி. Hare Krishna Mataji.